வெல்கம் பேக் டு சிம்பிள் குக். இன்றைக்கி நம்ம சேனலில் கேரளா ஸ்டைல் மத்தி வறுத்ததை பார்க்க போகிறோம். அதை எப்படி செய்யணும்னு பார்க்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த மத்தியை உப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்திருக்கேன். நான் இதை இப்போ இடையில நல்லா கீறியிருக்கேன். இது நான் போடுற மசாலா வந்துட்டு மீனுக்குள்ளே நல்லா செட் ஆகணும், அதுக்காக தான் இப்படி நம்ம கீறி எடுத்துக்கிறோம். இப்போது இதுக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்த்துக்கலாம். நான் 3 டீஸ்பூன் ஃபிஷ் ஃப்ரை மசாலா எடுத்திருக்கேன். இது கூட 1 டீஸ்பூன் சில்லி பவுடர், 1/2 டீஸ்பூன் டர்மரிக் பவுடர், 1 டீஸ்பூன் பெப்பர் பவுடர், கடைசியாக உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி சால்ட். இதை போட்டுட்டு லைட்டாக தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஓவராக தண்ணி இப்போ விட வேண்டாம், கொஞ்சமாக தண்ணி விட்டு லைட்டாக கெட்டியாகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது மிக்ஸ் ஆகிடுச்சு. இது கூட நான் ஒரு 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். இதையும் போட்டுட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம இனி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ஓவராக சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். போட்டுட்டு கொஞ்சம் திக்காக வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தான் நமக்கு இந்த ஸ்டேஜ் வந்துருச்சு, இது கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்ச மீனையும் போட்டுக்கலாம். இது போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் கீறி வச்சோல்ல அந்த கேப்பு உள்ள எல்லாமே அந்த மசாலா செட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடாமல் பண்ணோம் அப்படின்னா அப்போவே வந்துட்டு பொரிச்சு எடுக்க முடியாது. நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் இன்ஸ்டண்ட்டாக அப்போவே பொரிச்சு எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த மத்தி ரெடி பண்ணி வச்சிட்டோம். நான் கேஸில் நார்மல் தோசைக்கல் எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் இதில் ஒரு 2 டீஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கலாம். நம்ம கேரளா ஸ்டைல் பண்ணுறனால மெயினாக இதுக்கு தேங்காய் தான் வேணும், நார்மல் எண்ணெய் சேர்த்த வேண்டாம், டேஸ்ட்டு நல்லா வராது. இப்போ 2 ஸ்பூன் சேர்த்துட்டு இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல மத்தியை வந்துட்டு ஒவ்வொன்றா வச்சுக்கோங்க. நான் வைக்கும்போது கொஞ்சம் கேப் விட்டுட்டேன், நீங்கள் பண்ணும்போது பக்கம் பக்கமாகவே வச்சுக்கோங்க. இதில் அப்பப்போ நீங்கள் தோசைக்கல்லை இப்படி ரொட்டேட் பண்ணி விட்டுக்கோங்க, அப்போ தான் மீனுக்குள்ளே எல்லாம் எண்ணெய் வரும். இப்போ ஒரு சைடு நல்லா குக் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நான் திருப்பி போட்டுக்கிறேன். கேஸை வந்து நீங்கள் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், மீன் வந்து அடிப்பிடிச்சிரும். இந்த மாதிரி குக் ஆகும்போது ஆயில் ட்ரை ஆயிடுச்சுன்னா நீங்கள் லைட்டாக மேலே ஆயில் விட்டுக்கோங்க.
இப்போ இந்த மத்தி ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் லோ ஃப்ளேமில் நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதான், நம்ம கேரளா ஸ்டைல் மத்தி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு நான் வேறு ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். பாய் பாய்.